இங்க யாரா பெரியாள்னு கேட்டது அக்கா கை தூக்கி இருக்காங்க. அதுக்கு அப்ப நாங்க என்ன யாரு அப்படி சொல்லிட்டு ஒரே அடி அடிச்சான். அட நீங்க என்ன ரெண்டு பேரும் கண்ணாலேயே பேசிக்கிறீங்க? கண்ணும் கண்ணும் பார்த்துக்கிட்டா டிங் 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 அட பார்த்து பார்த்து பேசிக்கிட்டா டிங் டிங் டிங். அட தலைவர் ஆடுற டான்ஸ பார்த்து என்னமா முழிக்கிறான். ஒரு டான்ஸ் ஐயோ அத்தை நீங்க பாக்கணுமே. விஷயம் தெரியாதவன் கப்புன்னு பார்த்தானா கையில சாவி தூக்கி கொடுத்துருவான். காக்காவலி மாதிரி இருக்குது. அதுவும் அண்டங்காகாவலி. டே கருப்பா நேக்கே ஏதோ பண்ற மாதிரி பண்ணி உன் பழைய பகையை தீர்த்த. சார் நான் வேணும்னு பண்ணல சார். அடே ஒரு பெரிய மனுஷன் இப்படிதான் கூப்பிட்டு வச்சு அடிப்பியாடா? அடே கெத்தா கூலிங் கிளாஸ் போட்டுக்க எதுக்குடான்னு கேட்டதுக்கு சொல்றான். கூலிங் கிளாஸ் போட்டுக்கிட்டு கண்ணாடி போண்டா தினமும் குறைஞ்சபட்சம் 2 லவ் பண்ணிட்டு போண்டா ஆடி போன பயப்படனா கண்ணாடில அவன் முகத்தையே பார்த்துக்கிட்டு அவன்கிட்டயே அவனே சண்டைக்கு போறான். பைத்தியமாயவே ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டாலையா. தம்பி அப்படியே தட்டி தட்டி பாத்துறாங்க. அவன் எந்திக்கல. அந்தால ஏம்பா சுடுகாட்டு சொல்லியாச்சா? சொல்லியாச்சுங்க சார். பாட ரெடியா ஆச்சுங்க சீக்கிரம். என்னடா நடக்குது இங்க? அட வீட்டை தொடக்கணும்னா மாப்பு தூக்கி வச்சா போதுங்க. இவனே எல்லாத்தையும் தொடச்சு கொடுத்துருவான். அண்ணன் வாய்க்குல புதையல் இருக்குன்னு சொல்லிருக்காங்க. அதான் தலைவர் தேடிட்டு இருக்காப்ல. என்னடா உள்ள ஒண்ணுமே இல்ல. நான் தான் இல்ல இல்லன்னு சொன்னேன். நீங்க தானே வம்பா வரைக்கும் வந்து பைக்குள்ள இறங்கி எல்லாம் பாக்குறீங்க. அடே அவன் நாக்கு என்ன வாழைப்பழ தொழியா அப்படி பிடிச்சிருக்கிற விடுறா. அட கண்ணம் புசு புசுன்னு இருக்குன்னு தொட்டு பார்த்ததுக்கு என்னமா கத்துறான். தலைவர் இது எங்க ஏரியான்னு அணில் கிட்ட சொல்றாப்ல. அதுக்கு அணில் தள்ளி விட்டுட்டு சொல்லுது, இந்த ஏரியா அந்த ஏரியா அந்த இடம் இந்த இடம் ஆல் ஏரியாவிலயும் ஐயா கில்லிடா. அட தலைகில நடக்கிற போட்டுச்சு தலைவருக்கு தான் ஃபர்ஸ்ட் பிரைஸ். தலைவர் என்னமா நடக்கிறாரு. தலைவர் அப்படி இடிச்சு அசராம நிக்கிறாரு. உடம்புல தேக் மனசுல சீகம். 5 hours later. பேச்சாடா பேசுன, கொஞ்சம் கொஞ்சம் பேச்சா பேசுன. மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரை நீயே இப்ப மாவு கட்டு பரம்பரை ஆகிட்டாங்க. தலைவரே உங்களை பாலை குடிக்கதான் சொல்லியிருந்து அதுக்குள்ள குதிக்க சொல்லல. அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு. அண்ணனை பாத்தீங்கன்னா இப்போ அட்டெண்டன்ஸ் எடுக்க போறாப்ல. இந்த மாதிரி சொல்லு. பண்ணி பண்டாரம் பூனை மணி சார பாம்பு. ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு என் உயிர் நண்பனுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லிருங்க. அண்ட் இந்த மார்க்கெட்டை எங்கேயாவது பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிருங்க. அண்ட் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. தேங்க்யூ.